ஹலோ கைஸ், வெல்கம் டு அவர் சேனல் வெப்பொருள்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, சண்டே சேவல்கள் வளர்க்குறவங்க வீட்டில், நாட்டுக்கோழி நார்மலாகவே கோழி வளர்க்குறவங்க வீட்டில் இப்போ மழைக்காலம் வந்துடுச்சு. அதனால் கோழி பேன் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த கோழி பேனை நம்ம எப்படி சரி செய்யலாம், வந்ததுக்கப்புறம் எப்படி சரி செய்யலாம், வராமல் எப்படி நம்ம பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஒரு ஆறு வகையான பொருள் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு எந்த பொருள் எந்த ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதில் பார்த்திங்கன்னா சாம்பல், எருக்கஞ்செடியோட அந்த இலை, ஒரு 2 பவுடர் இருக்குது, அப்புறம் வசம்பு பொடி இருக்குது, பூட்டெக்ஸ்னு ஒரு மருந்து இருக்குது. முதல்ல பார்த்திங்கன்னா சாம்பல் பொதுவாகவே ஒரு கிருமி நாசினி. அதை கூண்டுலையோ இல்லை எங்கே போட்டாலுமே எறும்பு தொல்லை அதிகமாக இருக்காது. அதே போல் புழு, பூச்சி, வண்டு அதெல்லாம் வராது, ஓகேங்களா. ஆனால் அது 100% நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்கல. அதே போல் இந்த எருக்கஞ்செடி இருக்குது பார்த்திங்களா, இந்த எருக்கஞ்செடியை கூண்டில் போட்டாக்கா எல்லா உனியும் அந்த கோழிப்பெண் எல்லாமே இதில் ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் எனக்கு ஒட்டினதே இல்லை. ஆனால் இதில் ஒட்டதும் சொல்கிறாங்க. நான் ட்ரை பண்ணியிருக்கேன் 2-3 வாட்டி, எனக்கு ரிசல்ட்டு சுத்தமாக கொடுக்கல. அதனால் இது நம்ம எடுத்து தூக்கி வச்சுருவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா, நம்மக்கிட்ட பூட்டெக்ஸ்னால் இது ஒரு தண்ணியில் கலந்து கோழியை முக்கணும் இதில், ஓகேங்களா. 10 லிட்டர் தண்ணிக்கு 5 ml கலக்கணும் இந்த மெடிசனில். இது நம்ம கையில் பட்டாலே நம்மளுக்கு எரியும். கோழிங்களுக்கு அதிகமான எரிச்சலை தரும். குர்ஜியில் இருக்கிற கோழிங்களெல்லாம் நம்ம இதில் பண்ண முடியாது. நார்மலாக ஹெல்த்தியாக இருக்கிற கோழிங்களாம் வெயில் டைமில் தான் பண்ண முடியும், ஓகேங்களா. நார்மலாக இருக்கிற கோழியை தான் பண்ண முடியும். சின்ன கோழிங்களையோ இல்லை குர்ஜியில் இருக்கிற சேவலையோ அந்த மாதிரி டைமில் நம்ம இதை பண்ணினாக்கா அதிக எரிச்சலை உண்டு பண்ணும். இதுவும் அந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கொடுக்கல. நம்ம கூண்டுலேயும் தெளிச்சு விட்ருக்கோம், கோழியும் நல்லா முக்கி எடுத்துருக்கோம். 2-3 வாரட்டி யூஸ் பண்ணி இந்த மெடிசனே காலியாக போச்சு. ஆனால் கோழி பெண் குறைஞ்ச மாதிரி இல்லை, ஓகேங்களா. அடுத்தது பார்த்திங்கனாக்கா, நம்மகிட்ட வசம்பு பொடி நல்ல யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஒரு 80-70% நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஆனால் நெடி அதிகம். கோழிங்களுக்கு இந்த ஸ்மெல்லே ஆக மாட்டேங்குது, ஓகேங்களா. இந்த நோடெக்ஸ் பவுடரோட கம்பேர் பண்ணால் வசம்பு பொடியும் ஈக்குவலாக தான் இருக்குது ப்ரைஸும். ஆனால் ரிசல்ட் அந்தளவுக்கு இல்லை. நம்மளுக்கு ஒரு 80% தான் ரிசல்ட் இருக்குது. அதே போல் நோடெக்ஸ் பவுடர் இருக்குது பார்த்திங்களா, அது எல்லா மெடிக்கல்லையும் கிடைக்கும், எல்லா வெட்டினரி மெடிக்கல்லையும் கிடைக்கும். சாதாரண மெடிக்கல்லையும் சில மெடிக்கல் வச்சுருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 204 ரூபான்னு இருக்கும். 200 ரூபாய். இது ஃபஸ்ட்டு 100 ரூபா 120 ரூபாய்க்கு இருந்துச்சு. இப்போ ரேட்டு ஏற்றிட்டாங்க எல்லாத்துலேயுமே. 200 ரூபா 100 கிராமுக்கு. இது நல்ல மெடிசன், ஓகேங்களா. 100% இதில் ரிசல்ட் கொடுக்கும். நல்ல கோழிங்க மேலே ஃபுல்லாக நம்ம தூவிட்டு கூண்டுலேயும் நம்ம தெளிச்சு விடணும். உங்ககிட்ட ஒரு கோழி 2 கோழி தான் இருக்குது அப்படின்னாக்கா இந்த பவுடர் நீங்கள் வாங்குறது அந்தளவுக்கு யூஸ் இல்லை. ஆனாலும் வாங்கி வைக்கிறது சேஃப்டி தான். இது என் ஃப்ரெண்டு சொல்லி தான் இந்த பவுடர் எனக்கு தெரியும். டிக்கில் அப்படி சொல்லிட்டு கோழி பேனு, வண்டு, பூச்சி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மருந்து இது. இது பார்த்திங்கன்னா 5 கிராம் தான், கொஞ்சம் தான் இருக்கும். 24 ரூபா ஒரு பாக்கெட்டு. இது நான் அடை வைக்கிறப்போ கோழியோட கூண்டுலேயும் சரி, கோழி மேலேயும் சரி லைட்டாக தான் தூவி விட்டேன். ஃபுல்லாலாம் மசாஜ் பண்ணுற அளவுக்கு ஃபுல்லாலாம் தூளை. அந்த வாசனைக்கே மொத்த கோழி பேனும் ஓடி போயிடுது. கூண்டில் லைட்டாக தெளித்து 4 கார்னரில் கொஞ்சம் போட்டுட்டு கோழி மேலே முதுகுலையும் கழுத்துலையும் கட்டாலையும் கொஞ்சம் சும்மா போட்டு விட்டேன். தூவி தான் விட்டேன், ஃபுல்லாலாம் போடலை. தூவி விட்டதுக்கே நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு, ஓகேங்களா. அதுதான் நம்ம இந்த 6 வகையான பொருள் நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு எந்தெந்த பொருள் என்னென்ன ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுக்கு என்ன பொருள் அவைலபிளாக இருக்கோ அந்த பொருளை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். பாய்.